ஒரசாம பத்திக்கவா ஒத்தட்டோரம் தித்திக்கவா இருக்காத ஒத்தையில ஒத்தையில ஒரு வாட்டி சந்திக்கவா மயங்காட்டி தண்டிக்கவா தயங்காத மெத்தையில மெத்தையில சாகு நேரத்தில் புலம்பி அழுவாத பூஜை ஆட்டத்தில் இன்சென்ட் ஆனா தொல்ல வறும கோலத்தில் நேர்ம பார்க்காத இளம காலத்தில் டீசன்சி நல்லா இல்ல நிலவ செவப்பாகும் தஞ்சாவூர்காரி மனச ரெண்டாக்கி வருவாக்கில்ல இரும்ப கருப்பாகும் பப்பாளி லாரி பாஷா கைப்பட்டா கவுந்தே மெல்ல மோனிகா மை டியர் மோனிகா லவ் யூ மோனிகா பேபி மா மோனிகா கிச்சு கிச்சுமா சிக்கி கிச்சுமா மோனிகா லவ் யூ மோனிகா பேபி மா மோனிகா கிச்சு கிச்சுமா சிக்கி கிச்சுமா ஏ ஜும்படா ஜும்படா ஜும்பா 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 ஜும்படா ஜும்படா ஜும்பா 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 ஜும்பா